ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நான் தீபாவளிக்கு ஜவுளி போட்டுட்டு வந்திருந்தேன். அதில் என்னென்ன ட்ரெஸ் இருக்குன்னு இன்னும் உங்ககிட்ட நான் காட்டலை. அதோட அன்பாக்சிங் தான் இந்த வீடியோஸ் ஃபுல்லாக வரும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன், என்னென்ன ரேட்டில் எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். சரி வாங்க போயிட்டு நம்ம தீபாவளி ட்ரெஸ்லாம் அன்பாக்சிங் பண்ணி என்னென்ன ட்ரெஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்லாம் கீழே தான் இருக்குது, காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம வந்து ஜவுளி போட்ட ட்ரெஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கட்டப்பை இருக்குது, ரெண்டாவது கட்டப்பை, நெக்ஸ்ட்டு பாருங்கள் மூணாவது கட்டப்பையிலையும் இருக்குது, நாலாவது கட்டப்பையிலையும் இருக்குது, அஞ்சாவது கட்டப்பையிலையும் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 கட்டப்பை இருக்குது. இப்போ அந்த 5 கட்டப்பையில் என்னென்ன ட்ரெஸ் இருக்குதுன்னு இப்போ எல்லாமே எடுத்து உங்ககிட்ட ஒன்று ஒன்றா காட்டுறேன். பாருங்கள் நீங்களும் என்னென்ன ரேட்டில் எடுத்திருக்கேன். இந்த வருஷம் தீபாவளிக்கான பர்ச்சேசிங் ட்ரெஸ்ஸு எல்லாமே இப்போ உங்ககிட்ட அன்பாக்சிங் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டப்பையில் இருக்கிற ட்ரெஸ் எல்லாமே பாப்பா வந்து எடுத்து ஒரு ட்ரெஸ்ஸாக மேலே வைப்பா. என்னென்ன ட்ரெஸ்ஸுன்னு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கட்டப்பையில் பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த கட்டப்பைங்க கட்டு 1. நெக்ஸ்ட்டு அந்த கட்டப்பை கட்டு. நெக்ஸ்ட்டு மூணாவது கட்டப்பையில் என்னென்ன இருக்குங்க கேட்டுங்க. ஓகே, 3 கட்டப்பை. நாலாவது கட்டப்பை மேலே எடுத்து அடுக்கி வச்சுருங்க. அந்த கட்டப்பை கட்டுங்க. 4வது கட்டப்பை முடிஞ்சிச்சு. 5வது கட்டப்பையில் மொத்த ட்ரெஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து இங்கே எடுத்து வச்சு சரி ஓகே. இப்போ வந்து இதையே நம்ம வந்து இப்போ பேப்பரை பிரித்து நம்ம எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த 5 கட்டப்பை நம்ம எடுத்து ஓரமாக வச்சிடலாம். 5 கட்டப்பை இப்போ ஓரமாக வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்ஸையும் நம்ம வந்து பேக்கிங்லேருந்து எடுத்துட்டோம். பேக்கிங்கோட பையெலாம் பாருங்கள் அங்கே கிடக்கு. இப்போ வந்து பேக்கிங்கில் இருந்த நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த எல்லா ட்ரெஸ்ஸும் இப்போ நம்ம வந்து டேபிள் மேலே எடுத்து வச்சுருக்குறோம். இங்கே இருக்கு பாருங்கள். இப்போ அதில் என்னென்ன ட்ரெஸ் இருக்குன்னு இப்போ உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே இருக்குது பாருங்கள் எல்லா ட்ரெஸ்ஸும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் எடுத்த ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் என்னோடய ட்ரெஸ்ஸு, தம்பி இதுவும் பாப்பாவும் இதில் இருக்குது. இப்போ ஒரு ட்ரெஸ்ஸை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா. இப்போ பார்த்தீங்கன்னா டேடி வந்து 2 கையில் எடுத்துருக்கோம். அப்புறம் துண்டு வாங்கியிருக்கோம், 2 துண்டு, 3 மணி பூமேக்ஸ் எடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து தலைக்காணிக்கு வர இல்லைன்னு சொல்லிட்டு 3 வாங்கியிருக்காங்க. 3 தலைக்காணி வர இருக்குது. ஓகே, அதையும் வச்சுரு. பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு பார்க்க போகிறேன். பார்த்தீங்கன்னா என்னோட ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு டாப் பார்த்துக்கோங்க. இந்த டாப் வந்து 250 ரூபா. நல்லா காட்டுவான். நெக்ஸ்ட் டாப் பாருங்க. இது வந்து க்ரீன் கலரில் எடுத்திருந்தேன். இதுவும் பார்த்தீங்கன்னா 250 ரூபா தான் இதோட ரேட்டு. ஃபைனலாக பாருங்கள் தேர்ட் ஒன்று. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷால் ஒயிட் பேண்ட் தான் வரும். 3வது டாப் இது. நெக்ஸ்ட் என்ன எடுத்துருக்கேன், நைட்டி எடுத்துருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு நைட்டி ரெட் கலரு. இங்கே 3 நைட்டி சேர்த்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று வந்து என்ன கலரு, பிங்க்கு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நைட்டி வந்து க்ரீன். 3 நைட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து 3 ஷால் பார்த்துக்கோங்க. இதோட ரேட் வந்து எவ்வளோ வருது கேட்டு. ஷாலோட ரேட் பார்த்தீங்கன்னா 130 ரூபா 3 ஷால். என்னென்ன கலர், ஃபர்ஸ்ட் கிரீன் கலர், அப்புறம் ஒயிட் கலர், அப்புறம் பிங்க் கலர். பிங்க். அதுக்கு தேவையான லெகின்ஸ் எல்லாமே நம்ம எடுத்துருக்கோம். பேண்ட், ஒயிட் பேண்ட், லெகின், பிங்க் பேண்ட். யூ பிராண்ட்லேருந்து 2 லெகின்னு. ஆக்சுவலி இது வந்து எவ்வளோ இது ரேட், இந்த ஒயிட்டு 125 ரூபா ஒயிட்டு. இது வந்து அந்த ஹேங்கரில் இருந்துச்சு, ஆஃபரில் இருந்த லெகின்னு. இது 2ம் பிராண்டட் 200. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ் ஐட்டம் எல்லாமே எடுத்திருக்கேன். தன்ஷியோட ட்ரெஸ்ஸு பாருங்கள். இப்போது தன்ஷிக்கு ஆக்சுவலி வந்து நைட் ட்ரெஸ்ஸு தான் எடுத்திருக்கேன். இந்த கேட்லாக் மாடலில் தான் வரும், கரெக்டாக இருக்கும். ஷர்ட் வச்சு காட்டுமா. ஸோ இந்த டாப்பு அண்டு பேண்ட்டை பார்த்துக்கோங்க. இது காட்டன் கிளாத்து இந்த மாதிரி தான் இருக்கும் நைட் ட்ரெஸ்.
பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா நைட் வேர் ட்ரெஸ்ஸில் வந்து மொதல் ட்ரெஸ் இது தான் காட்டனில் எடுத்திருக்கோம். இப்படி தான் இருக்கும் கேட்லாக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ட்ரெஸ் காட்டுமா? நெக்ஸ்ட் ட்ரெஸ் பாருங்கள். நெக்ஸ்ட் அந்த கேட்லாக் காட்டுமா? இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் வரும், இந்த பேண்ட் வரும். வளர்கிற பிள்ளைங்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்தாச்சு. சரி, ஓகே. பேண்ட்டு பார்த்துவோம். பேண்ட் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஃபேவரட்டான இது. அடுத்த கேட்லாக் பாருங்கள். இதுவும் அதே மாரி தான். அடுத்த நைட் ட்ரெஸ்ஸோட கேட்லாக்கு ரேட் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து 450 ரூபா வரும். ஷர்ட் வச்சு காட்டுமா? டிஷர்ட்டு. டிஷர்ட் எனக்கு பிடிச்ச கலர் மாரி தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச கலர் தான். ஸோ இந்த கேட்லாக் உள்ள பேண்ட்டு டிஷர்ட் தான். நைட் ட்ரெஸ்ஸில் பாப்பாவுக்கு 3 ட்ரெஸ் எடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு ஃபைனலு. ஸோ தர்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வேட்டி சட்டை எடுத்தாச்சு. இப்படியே எடுக்கணும். இப்படியே வச்சுக்காட்டு. தர்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா வேட்டி சட்டை என்ன கலர்? பிங்க் கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் தர்ஷனுக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 950 ரூபா சம்திங் வந்துச்சு. ஓகே, இந்த பாக்ஸை மூடிடுங்க, ஓரமாக வச்சுருங்க. சர்வேஷுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஓப்பன் பண்ணி காட்டுமா? ஷர்ட்டை இங்கே காட்டுமா? பெருசாக இருக்கும். வளர்கிற பையன்ல சர்வேஷோட ஷர்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அழகாக இருக்குது. அப்புறம் டவுசரும் சூப்பராக இருக்குது. நல்லா நைஸ் கிளாத்தாக இருக்குது, வழன்னு இருக்குது. ஃபர்ஸ்ட் பேண்ட் இதுக்குள்ளார ட்ரெஸ் ஓகேவா தர்ஷா? சர்வேஷுக்கு ட்ரெஸ் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. சரி, ஓகே. இது நம்ம ஃபைனலாக லாஸ்ட் ஒன் தர்ஷனோட ட்ரெஸ்ஸை ஓப்பன் பண்ணுங்க. ஷர்ட் எடுத்து வச்சு காட்டுங்க. வளர்ற பிள்ளைங்கிறதுனால ரொம்ப பெருசாக எடுத்தாச்சு போல். ஸோ தர்ஷனோட ஷர்ட் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 840 ரூபா வருது. பேண்ட் வந்து பாருங்கள் பெருசாக இருக்கா? மடிச்சு விட்டுக்கலாம், விடுறா, வளர்ற பிள்ளை தானே. தர்ஷனோட பர்த்டே ட்ரெஸ் பிறந்த ஆமாம் ஜனவரி 1ஆம் தேதி அவன் போட்டுக்க போகிற பர்த்டே ட்ரெஸ். ஓகேவா? எப்படி இருக்கு உங்களுக்கு? ட்ரெஸ்லாம் பிடிச்சிருக்கா? ஆக்சுவலி இப்போ பார்த்துருப்பீங்க என்னென்ன ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்தேன். அதோட ரேட்டு எல்லாமே வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருக்கேன். 12,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஜவுளி போட்டதுக்கு இந்த ஆப்பச்சட்டி தான் கொடுத்துருக்குறாங்க, அதுவும் அலுமினியம். நான் கூட நேற்று வந்து இண்டக்ஷனில் வைக்கலாம் போல் 2 ஆப்ஷன் நினச்சிட்டு இருந்தேன். அலுமினியம் தான் கொடுத்துருக்குறாங்க, இண்டக்ஷனில் வைக்கிற ஆப்ஷன் கிடையாது. இதுதான் கொடுத்துருக்குறாங்க 12,000 ரூபாய்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பவுல் கொடுத்துருக்காங்க. இந்த பவுலில் என்ன யூஸ் பண்ணலாம்? ஏதாச்சும் கரைக்கலாம், தொட்டுக்க வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி கண்ணாடி பவுலு இது ஒன்று கொடுத்துருக்குறாங்க. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டை எடுத்துகிட்டு வந்திருந்தேன் பனியன் கிளாத்தில். 38 சைஸில் எடுத்துகிட்டு வந்தேன். பட் அந்த சைஸ் பார்த்தீங்கன்னா பத்தலை. அதை இப்போ நான் ரிட்டன் போயிட்டு மாற்றிட்டு வேறு ட்ரெஸ் நான் எடுத்தாகணும். அதனால் அதை பெண்டிங்கில் வச்சுருக்கேன், இல்லைனா அதை வந்து காமிச்சிருப்பேன். அதை வந்து இப்போ நம்ம திரும்பி ஓப்பன் பண்ணி ஏதாவது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க மாற்ற மாட்டாங்க. அதனால் அது அப்படியே இருக்குது. திரும்பி நான் கடலூர் போயிட்டு அந்த பாவாடை சட்டையை மாற்றிட்டு அதுக்கு பதிலாக அந்த ரேட்டுக்கு இல்லைனா அந்த ரேட்டுக்கு மேலே போகிற அமௌண்ட்டை கொடுத்து நான் வந்து வேறு ட்ரெஸ் எடுக்கணும். அவளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பர்த்டேக்கு வந்து அவங்க சித்தி எடுத்து கொடுத்துருந்த ட்ரெஸ் இருந்துச்சு. விருதாச்சலம் போய் நான் அஸ்வியா சில்க்ஸில் வந்து நான் மாற்றிட்டு வந்திருந்தேன். அந்த ட்ரெஸ் இன்னும் போடவே இல்லை. அதனால் அந்த ட்ரெஸ்ஸை பாப்பாவுக்கு வந்து தீபாவளிக்கு போட்டு வீட்டுக்கலான்னு சொல்லிட்டு நான் 3 நைட் ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டேன். 3 நைட் ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸும் ஒரு 450 ரூபா ரேட்டு வந்துடுச்சு. அப்போ 3 ட்ரெஸ்ஸும் ரேட்டு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்குள்ளே வந்துடுச்சு. இது அந்த பாவாடை டிஷர்ட்டும் பாவாடையும் சேர்த்து தான் சொல்கிறேன். 4 ட்ரெஸ் பாப்பாவுக்கு மட்டும் 2000 வந்துடுச்சு. அதனால நான் ஒரு 2000 ரூபா கொண்டு போயிட்டு ஒரே ட்ரெஸ்ஸில் முடக்கலை. நைட் ட்ரெஸ்ஸாக ஒரு ரஃப்யூஸில் வீட்டுக்கு போட்டுக்கிறது, இப்படி எங்கள் அம்மா வீட்டுக்கு எங்கள் மாமியார் வீட்டுக்கெலாம் போகிற மாதிரி அவள் போட்டுட்டு போகிற மாதிரி வர்ற மாதிரி நான் நைட் ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டேன். 4 ட்ரெஸ் எடுத்தாச்சு பாப்பாவுக்கு. அதில் ஒரு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா பாவாடை சட்டை. அதை மாற்றிட்டு நம்ம வேணும்னா ஒரு 200 300 மேலே போட்டு ஒரு சுடியாக எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு பிளான் வச்சுருக்கேன். 1 வீக்குள்ளே போனால் தான் மாற்றிப்பாங்க, இல்லைனா மாற்றுவாங்களான்னு தெரில வேறு, பார்ப்போம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தர்ஷனுக்கு வந்து ஜனவரி 1ஆம் தேதி தர்ஷனோட பிறந்தநாள் வரப்போகுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு பேண்ட் ஷர்ட்டு, தீபாவளிக்கு போட்டுக்கிறதுக்காக அவனுக்கு வேட்டி சட்டை. அவனுக்கு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வந்துருச்சு. அவனுடைய ஜவுளி பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். ரஃப் யூஸ் ட்ரெஸ் வந்து யாருக்குமே நான் எடுக்கலை, பாப்பாவுக்கு மட்டும்தான் எடுத்திருந்தேன். அவள் கொஞ்சம் பெரிய பொண்ணாக வளர்ந்துட்டே போகிறதுனால அவளுக்கு ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சின்னதாகிட்டே போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு மட்டும் நைட் ட்ரெஸ் எடுத்திருந்தேன். எனக்கே பார்த்தீங்கன்னா டாப்லாம் பத்தலைன்னா அது பாப்பா தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கா, அவள் தான் போட்டுட்ருக்கா. ஆக்சுவலி இந்த வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்க, இந்த டாப்லாம் நான் போட்டிருந்த டாப் தான். நான் எடுக்கிற டாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வளர்ந்துட்டு போகிறேன்னான்னு தெரியல, எனக்கு வர பத்த மாட்டேங்குது. அந்த டாப்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பா கிட்ட கொடுத்துட்டு அவள் போட்டு அடிச்சிட்டு இருக்கா. ஸோ இந்த மாதிரி தான் நான் வந்து ட்ரெஸ் வந்து எனக்கு பத்தாததை பாப்பா போட்டுட்ருக்கா. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆல்ரெடி நிறைய ரஃப்யூஸ் ட்ரெஸ் எல்லாமே இருக்குது, பாப்பாவுக்கு தான் மோஸ்ட்லி கிடையாது. அதனால் 3 நைட் ட்ரெஸ் எடுத்தாச்சு. என்னோட ஹஸ்பண்டுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஷர்ட் எடுத்தாங்க. 3 ஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா கிளாத்தாக எடுத்துக்கிட்டாங்க, தைக்கி கொடுத்துருக்குறாங்க. கிளாத்தாக தான் எடுத்து தைக்கி கொடுத்துருக்குறாங்க. நான் வீடியோஸ் எண்டிங்கில் கொடுக்குறேன் என்னென்ன ஷர்ட் எடுத்துருக்காங்கன்னு, எவ்வளோ ரேட்டுன்னு. சாரீ தான் என்கிட்ட ஒரு 10 சாரீ கிட்ட இருக்குது, அதனால் நான் இந்த டைம் சாரீ எடுக்கலை. சுடி தான் என்கிட்ட கிடையாது. நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, போட்ட சுடியிலே தான் நான் வந்து வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்திருப்பேன். அதனால் எனக்கு பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டில் தான் 250 ரூபா ரேட்டு பார்த்து கம்மி ரேட்டில் தான் நான் வந்து எனக்கு சுடி எடுத்திருக்கேன். நான் ஹை ரேட்லலாம் எடுக்க மாட்டேன். எடுத்தால் 300 ரூபாய்க்குள்ளே தான் எனக்கு இருக்கணும், அதுக்கு மேலெலாம் நான் வந்து எடுத்தது கிடையாது இது வரைக்கும். சுடிலாம் 300 ரூபாய்க்கு மேலே நான் சுடியில் அமௌண்ட் போட்டதே கிடையாது. 300 ரூபாய்க்கு கீழே தான் நான் சுடி இது வரைக்கும் எடுத்திருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சுடிதார் எடுத்திருக்கேன், 3 டாப்பு, 3 டாப்புக்கும் 3 லெக்கின்னு. 120 ரூபாய் லெக்கின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் கிடச்சிது, மற்ற கலர்ஸ் வந்து அங்கே கிடைக்கல. அதனால பார்த்தீங்கன்னா நான் பிராண்டடில் போயிட்டு யூ பிராண்டடில் 2 லெக்கின் எடுத்துருக்கிறேன். 200 ரூபா வந்துருச்சு. ஷால் பார்த்தீங்கன்னா 130 ரூபா சம்திங் வந்தது. 3க்கும் 3 ஷால் எடுத்துட்டேன். அப்புறம் இன்னர்ஸ் அவ்வளோதான். என்னுடைய ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். நைட்டி 3 நைட்டி இருந்துச்சு. எனக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஜவுளிலே பார்த்தீங்கன்னா எனக்கு தான் கொஞ்சம் அமௌண்ட் அதிகம். எனக்கு மட்டும் எவ்வளோ வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா 4000 கிட்டத்தட்ட வந்துருச்சு. தன்ஷிக்கு 2000 வந்துருச்சு, தர்ஷனுக்கு 2000 வந்துருச்சு, மீதி பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்டுக்கு. ஸோ மொத்தம் 12000 ரூபாய் வந்துருச்சு இந்த வருஷ தீபாவளி ஜவுளி ரேட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சடாவை, see you.